ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய நானாஜலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமினி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्यता देशतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि करिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण. हरे कृष्ण. हरे कृष्ण devotees. தெய்வ அசுர சம்பத் விவாக யோகம், அதாவது என்ன பிரபு? ஜெகநாத அஷ்டகம் பண்ணவே இல்லையா மாதாஜி? கடைசியில பண்ணிடலாம் பிரபு. ஓகே. தெய்வ அசுர சம்பத் விவாக யோகம், தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். தெய்வீகமான இயல்புகள் எல்லாம் என்னென்ன, அரக்கர்களுடைய இயல்புகள் அசுரர்களுடைய இயல்புகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். நம்ம ஒரு விஷயத்த இங்க நம்ம தெளிவாக்கி கொள்ள வேண்டும். முதல்ல சத்திய யுகத்துல அவங்க தெய்வீகமான பண்புகளை உடையவர்கள் ஒரு லோகத்துல இருந்தாங்க. அசுரர்கள் வேறொரு லோகத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னா, ஒவ்வொரு யுகம் மாறி மாறி வரும்போது கலியுகத்துக்கு முன்னாடி துவாபர யுகத்துல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, ஒரே குடும்பத்துக்குள்ள வந்துட்டாங்க இல்லைங்களா? வேற வேற இடத்துல இருந்தவங்க அசுரர்களும் தெய்வீகமான பண்புகளை உடையவர்களும் ஒரே குடும்பத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கௌரவர்களை எடுத்துக்கோங்க, அசுரர்களாக இருந்தார்கள் மனதளவுல. பாண்டவர்களை எடுத்துக்கோங்க, அவர்கள் தெய்வீகமான பண்புகளை உடையவர்களாக இருந்தார்கள். சோ வேற வேற லோகத்துல இருந்தவங்க இப்ப ஒரே குடும்பத்துக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ ஒரே குடும்பத்துல இருந்துட்டாங்க அந்த துவாபர யுகத்துல. இப்ப கலியுகத்துல ரெண்டு இயல்புகளும் ஒரே மனிதனுக்குள்ளேயே இருக்கிறது. சோ நமக்குள்ளேயே அசுர குணங்களும் இருக்கிறது, நமக்குள்ளேயே தெய்வீகமான குணங்களும் இருக்கிறது. சோ இத நம்ம மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அசுரர்கள்னா ரெண்டு கொம்போட ரொம்ப பலசாலியா அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. வேற ஒரு யுகத்துல இருந்தாங்க. வேற ஒரு தனியாக அவங்களுக்குன்னு ஒரு நாடு இருந்துச்சு, அவங்களுக்குன்னு தனியா குரு இருந்தாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம மனசுக்குள்ளேயே தெய்வீகமான பண்புகள், சோ அசுர பண்புகள் ரெண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இப்போ பகவான் இந்த 3 ஸ்லோகங்கள்ல தெய்வீகமான இயல்புகள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு நமக்கு வந்து சொல்ல போகிறார். சோ 3 ஸ்லோகங்கள்லயும் மொத்தமா வந்து தெய்வீகமான இயல்புகளை வந்து பகவான் பேசுறார். சோ எவ்வளவு முக்கியமான அந்த ஸ்லோகங்கள் அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்சுத்தி ஞான யோக வியவஸ்திதி தானம் தமஸ்ஸ யக்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தவ ஆஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்தி அபைஷுனம் தயா பூதே சலோப்லுத்வம் மார்தவம் ஸ்ரீ அசாபலம் தேஜஸ் ஷமாத்ருதி சௌசம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தைவீம் அபிஜாதஸ்ய பாரத. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புகளை உடைய மனிதரை சார்ந்தவை அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டையே வந்து நம்மளுக்கு வந்து பகவான் வந்து போட்டு கொடுத்திருக்கிறார். சோ இது எல்லாம் தெய்வீகமான இயல்புகள் அப்படின்னு பகவான் நம்மளுக்கு இந்த இந்த 3 ஸ்லோகங்கள்ல நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். என்னென்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். சோ இந்த மேலே சொன்ன குணங்களை விருத்தி செய்து கொண்டு அந்த இயல்பிலேயே அப்படியே இருக்கிறவர்கள் வந்து சத்வகுணத்தில் இருப்பவர்கள். இவர்கள் வந்து முன்னேற்ற பாதையில் விடுதலை அடையணும் அப்படிங்கிற அந்த முன்னேற்ற பாதையில் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனா ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் செயல்படுபவர்களுக்கு விடுதலை என்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறார் பகவான். அச்சமின்மை அப்படின்னு இங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். ஏன் சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, இந்த துறவிகள் முதல்ல சத்தியயுகத்துல எல்லாம் காட்டுலதான் போய் அந்த அவங்க தவம் செய்வதற்காக தனிமையான இடத்தை நாடி செல்வார்கள். அந்த 50 வயசுக்கு மேல இல்லைங்களா. சோ என்னென்ன பிரம்மச்சரியம், இல்லறம், கிரகஸ்தர், அப்புறம் வந்து இன்னும் 4 இருக்கு இல்ல. அந்த சன்னியாசம் மேற்கொண்டவுடன் அவங்க வந்து காட்டுக்கு போவாங்க. அப்போ காட்டுக்கு போகும்போது அவங்க வந்து என்னை பாதுகாக்க யாருமே இல்லையே அப்படிங்கிற நினைப்பு அவங்களுக்கு வரக்கூடாது. என்னுடைய மனதிலே பரமாத்மா இருக்கிறார், எனக்கு என்ன நடந்தாலும் சரி பகவான் நம்மை வந்து பாதுகாப்பார் அப்படிங்கிற அந்த அந்த நினைப்போட தான் வந்து அவங்க இருக்கணும். சோ அந்த நினைப்போட, ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே திறந்துட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பயம் எல்லாம் வரக்கூடாது. அதுதான் அச்சமின்மையை பத்தி சொல்றது. தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்னா, ஒரு பிரம்மச்சாரியாகட்டும், இல்ல ஒரு துறவியாகட்டும், ஒரு இல்லறவாசியாகட்டும், யாராக இருந்தாலும் அந்த இதுல வந்து அவங்க இல்லறவாசியாக இருந்தா அந்த நிலையை வந்து தூய்மைப்படுத்தணும். ஒரு துறவியா இருந்தா அந்த நிலைமையை தூய்மையா வச்சிருக்கணும். ஒரு பிரம்மச்சாரியா இருந்தா அந்த நிலைமையை வந்து தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரம்மச்சாரி அப்படின்னா அந்த 25 வயது வரைக்கும் அவங்க வந்து தூய்மையாக இருக்க வேண்டும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும், செலிபஸியை வந்து கடைபிடிக்க வேண்டும். அது வரைக்கும் அவங்க மனசு வந்து அலைபாய விடக்கூடாது. அவர்களுடைய நோக்கம் எல்லாம் கல்விக்காகத்தான் அந்த 25 வயது வரைக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தால் ஒரு தனியிடத்திலே ஒரு பெண்ணிடத்தில் நின்று பேசுவது கூடாது. அவங்களுக்கும் நிறைய டூஸ் அண்ட் டு நாட்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. சோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதேதான் இல்லறவாசிகளுக்கு கூட அதே மாதிரிதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் வந்து நிலையை தூய்மைப்படுத்தல். அவர்களுடைய நிலையை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்.
சோ ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். சோ வேதங்களையும் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு, உபனிஷத்துக்களை எல்லாம் படிச்சு அதை விருத்தி செய்து கொள்ள, அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். தானம் தர வேண்டும். யார் தானம் தருவாங்க? துறவிகளுக்கோ பிரம்மச்சாரிகளுக்கோ அது சொல்லப்படல. அப்ப இது யாருக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது? இல்லறவாசிகளுடைய முக்கியமான கடமைதான் இது. பிரபுபாதா சொல்லுவார், தன்னுடைய சம்பாத்தியத்திலே பாதி 50% நம்ம ஆன்மீகத்துக்காக தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த மாதிரி இறை காரியங்களுக்காக சோ நம்ம நம்முடைய அப்படி இப்ப இருக்கிற காலத்துல அந்த மாதிரி நம்மளால முடியலன்னா கூட ஏதோ ஒரு பங்கு நமக்கு வந்த உடனே, நமக்கு அந்த சம்பளம் அப்படிங்கிறது ஒண்ணு வந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானுக்காக அப்படின்னு ஆன்மீகத்துக்காகன்னு சொல்லி தெய்வ காரியங்களுக்காக ஃபர்ஸ்ட் செலவு அந்த பக்திக்காக தான் எடுத்து வைக்கணும். சோ அந்த மாதிரி நம்ம செய்யணும். அடுத்தது சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். இது செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா, மனசு சொன்னா நம்முடைய புலன்கள் அதை செய்யக்கூடாது, அந்த மாதிரி கட்டுக்குள்ள வச்சிருக்கணும். யாகம் செய்தல், இப்ப நம்மளால யாகங்கள் எல்லாம் செய்ய முடியாது, அதற்கு பொருள் செலவு நிறைய வேணும். அதற்குரிய அந்தணர்களும் இந்த காலத்துல அது நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது. அதனால யாகம், என்ன யாகம் செய்யலாம்? ஜப யக்னம் செய்யலாம். ஜபம் செய்தாலே ஒரு யாகம் செய்வதற்கு சமம். சோ நம்மனால அட்டென்டிவா நம்மனால ஜபம் செய்ய முடியும். இந்த கலிகாலத்துக்கு ஏற்ற மிகவும் எளிமையான யாகம் அதுதான். சோ வேதங்களை கற்றல், முடிந்தால் வேதங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப நம்மனால வேதங்களை கற்றுக்கொள்வதற்கான அந்த ஞானம் நமக்கு இல்ல, டைம் இல்ல. சோ அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். சோ நம்ம இப்ப என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி சத் சங்கத்துல இருக்கலாம். இந்த மாதிரி இஸ்கான் எடுக்கிற ஃப்ரீயா தான் எடுக்கிறாங்க, ஒரு பைசா செலவு கிடையாது. சோ இந்த மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி தராங்க, பகவத்கீதை சொல்லி தராங்க. அவங்களால என்னென்னலாம் முடியுமோ அத்தனையும் உபதேசத்துக்களை எல்லாம் ஃப்ரீயாவே எல்லாத்துக்கும் சொல்லி தராங்க. சோ நம்ம கோயில்களுக்கும் இஸ்கான் கோயில்களுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டா, இந்த இஸ்கான் கோயில்கள்ல 3 மணிக்கு எழுந்துக்கணும், 4:30 மணிக்கு மங்களாரத்தி ஆரம்பிச்சிரும். மங்களாரத்தி ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரா குருவுக்கு பண்ணி, கிருஷ்ணருக்கு பண்ணி, நரசிம்மருக்கு பூஜை பண்ணி, கடைசியில துளசி மாதாவுக்கு பூஜை பண்ணி, அப்புறம் தான் பிரசாதம் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகவத்கீதை கிளாஸஸ் ஆரம்பிச்சிடும், ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸஸ் ஆரம்பிச்சிடும். இது நம்ம கோயில்கள்ல டெய்லி அதெல்லாம் ஃபாலோ பண்றது கிடையாது இல்லைங்களா? சோ அங்க இது கண்டிப்பா இது ஃபாலோ பண்ணியே ஆகணும். பகவத்கீதை, பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸஸ் கண்டிப்பா காலையிலயும் சாயந்தரமும் இருக்கும். சோ அந்த மாதிரி வேதங்களை கற்க முடியலனாலும் வேதம் அதை கேட்கலாம் இல்லையா, சிரவணம் பண்ணலாம் இல்லையா, நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். தவம் அப்படிங்கிறது நம்ம காலத்துக்கெல்லாம் போய் இப்ப நம்மளால பண்ண முடியாது. அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யலாம், ஜபம் செய்யலாம். எளிமையாக இருக்க வேண்டும். எளிமைக்கு நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கேன் நானு இல்லைங்களா? அந்த காந்திஜியை பத்தி சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி எளிமையாக இருக்கணும். அகிம்சைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அகிம்சை அப்படின்னா ஒரு உயிரை கொல்லாமல் இருப்பது மட்டும் கிடையாது, பிறரை மனசு கஷ்டப்படி பேசாம இருக்கிறது கூட அந்த அகிம்சையில தான் சேர்த்தி. சோ அது யாரையும் ஹர்ட் பண்ணாம பேச கத்துக்கணும். சோ நம்மளுடைய பேச்சு ரொம்ப அடுத்தவர்களை பாதிக்க கூடாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்டவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. சோ அந்த புண்ணு கூட ஆறிடும், தீயினால் சுட்டா கூட அந்த ஆறிடும். ஆனா வாயினால் சொன்ன சொல் என்னைக்குமே மாறாது. சோ நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சு பேசணும். வார்த்தைகளை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறமா அள்ள முடியாது இல்லைங்களா? சோ அதனால அது ரொம்ப முக்கியம். வாய்மை, சோ உண்மையை பேசணும். சோ நம்முடைய செல்பிஷ்னஸ்க்காக நம்ம பொய் சொல்லக்கூடாது, வாய்மையை கடைபிடிக்க வேண்டும். சோ கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. சோ கோபம் வரக்கூடாது. கோபம் நம்மை அழிவு பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு குணம். சோ அந்த கோபத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். கோபம் வர வர பாத்தீங்கன்னா, கோபத்துல நம்மளையே நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு மூச்சு ரொம்ப ஃபாஸ்டா நம்ம மூச்சு விடுவோம். அப்போ மூச்சுதான் நம்ம ஆயுளை தீர்மானிக்கிறது. நம்ம எப்படி மூச்சு விடுறோம் அப்படிங்கறத பொறுத்துதான் நம்மளுடைய ஆயுள் கணக்கிடப்படுகிறது. நம்ம அப்ப ரொம்ப அடிவயத்திலிருந்து மூச்சு இழுத்து மூச்சு விட்டுட்டு இருந்தோம்னா நம்முடைய ஆயுள் குறைந்து கொண்டே வருகிறது. அப்போ அடிக்கடி கோபப்படுறவங்களுக்கு ஆயுள் சீக்கிரமா முடியும் அப்படின்னு இதுல இருந்து தெரிகிறது, ஆயுர்வேதம் சொல்கிறது.
சோ அதுல இருந்து கோபத்துல இருந்து விடுபட வேணும். சோ அடுத்தது வந்து துறவு. துறவு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம பலன்களை துரத்தல் அப்படிங்கிறதும் இருக்கு. அடுத்தது வந்து முனிவர்கள் யோகிகள் எல்லாமே வந்து காட்டுக்கு போய் தவம் செய்கிறாங்க இல்லையா, அந்த துறவும் இருக்குது. இந்த துறவு வந்து நம்ம இல்லறத்திலே இருந்து கொண்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா, பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிக்கலாம். சாந்தி, அமைதியாக இருத்தல். சோ எப்ப என்ன நடந்தாலும் சரி, அது பகவானுடைய கருணையினாலேயே நடக்கிறது. நல்லதோ கெட்டதோ, கெட்டது நடந்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. அதனால சாந்தியோட இருக்கணும், அமைதியாக இருக்கணும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. சோ அடுத்தவங்களை வந்து குற்றம் சொல்வதுல வந்து நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா நம்ம இருக்கிற இது வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்ப அடுத்தவங்களுடைய இது தப்ப சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன இருந்தாலும் சரிங்க, நீங்க அந்த மாதிரி பேசி இருக்க கூடாது. நீங்க அதை பத்தி நீங்க கண்டிப்பா கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். நீங்க என்ன பண்ணினாலும் சரி, என்ன நீங்க சொன்னாலும் சரி, என்ன காரணம் சொன்னாலும் சரி, நீங்க அன்னைக்கு பண்ணினது தப்புங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஜட்ஜா மாறிடுவோம் அடுத்தவங்க வந்து தப்பு சொல்றதுல. இதுவே நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு வக்கீலா மாறிடுவோம். அவங்க கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம். இல்லங்க, என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி, நீங்களும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தீங்கன்னா நான் செஞ்சதான் நீங்க செஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்ம வக்கீலா மாறிடுவோம் இல்லைங்களா? டிவோட்டீஸ், எஸ் ஆர் நோ? நான் தப்பா சொல்றேன்னா சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க. இது உண்மையா பொய்யா? சாட்ல எஸ் ஆர் நோ போடுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சாட் டிசேபிள் பண்ணி வச்சிருக்கா? இல்ல போட்டிருக்காங்க மாதாஜி. கிருஷ்ண ஜெயந்தி மாதாஜி எஸ் போட்டிருக்காங்க. பிரேம்குமார் பிரபு எக்ஸாக்ட்லின்னு போட்டிருக்காரு. கிருஷ்ண ஜெயந்தி மாதாஜி ட்ரூன்னு போட்டிருக்காங்க. வேதவல்லி மாதாஜி, ரவி ஆனந்தகுமார் பிரபு, மஞ்சுளா மாதாஜி எல்லாருமே எஸ் சொல்லியிருக்காங்க. இல்ல நான் வந்து சொல்லும் போது யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நம்ம சொல்றது தப்பு அப்படின்னு தோணும். அதனால எல்லாருமே பண்ணிருக்காங்க மாதாஜி. சோ எல்லாருமே வந்து நம்ம தப்ப ஒத்துக்கிறோம் பாருங்க. அடுத்தவங்க தப்ப சொல்லணும்னா நம்ம ஜட்ஜ் ஆயிடுறோம், நம்ம தப்போம்னா நம்ம வந்து வக்கீல் ஆயிடுறோம். சோ அதுதான். சோ அடுத்தவர்களை குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. சரி, ஏதோ செஞ்சுட்டா, நம்மளும் இந்த மாதிரி செஞ்சிருப்போம், இனிமே வந்து குற்றம் யாரையாவது தப்பு சொல்லணும் அப்படின்னா நம்ம அப்ப யோசிப்போம். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா, பகவத்கீதை கிளாஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்கும். சோ அடுத்தவங்களை வந்து குற்றம் முதல்ல சொல்லுவோம், அப்புறமா அடுத்தது சொல்லும் போது அன்னைக்கு சொல்லியிருக்காங்களே கிளாஸ்ல, பகவான் அப்படி சொல்லியிருக்கிறாரே, அது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படிங்கிற நினைப்பு கண்டிப்பா எல்லாத்துக்குமே வரும். இங்க 21 பேர் இருக்கோம், அத்தனை பேருக்கும் வரும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்களை குற்றம் சொல்றதுல இருந்து நம்ம கம்மி பண்ணிப்போம். அப்படியே வந்து நம்ம வந்து கிளென்ஸ் ஆகிட்டே வருவோம். சோ அடுத்தவர்களை குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. சோ எல்லா உயிர்களின் மீதும் கருணை. சோ எல்லா உயிர்களுமே வந்து பகவான் படைத்த உயிர்கள் தான். எல்லா உயிர்களிடத்திலும் பகவான் இருக்கிறாரு. அவர்களுக்கும் வந்து வாழ்வதற்கு வந்து உரிமை இருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து தடுக்க கூடாது இல்லைங்களா? சோ ஒரு உயிர் ஒரு கோழி அடிச்சு சாப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோழியினுடைய லைஃப் ஸ்பேன் வந்து 1 வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம 6 மாசத்திலேயே நம்ம வந்து அடிச்சு நம்மளுடைய நாவின் சுவைக்காக நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா, அது இன்னொரு 6 மாசம் இருக்கு இல்லைங்களா, அது கோழியாக இருந்திருக்க வேண்டும். கோழியாக இன்னொரு 6 மாசம் இருந்துட்டு அதுக்கு அடுத்த பிறவி மனித பிறவியாக இருந்திருக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அதை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அந்த லைஃப் ஸ்பேனை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்ப மறுபடியும் என்னவாகணும், அது இன்னொரு தடவை பிறவி எடுக்கணும். பிறவி எடுத்து கோழியாக இன்னொரு 6 மாதம் வாழ்ந்து இறந்து அதுக்கப்புறம் தான் வந்து அது மனித பிறவியாக மாற முடியும். சோ அந்த மாதிரி அதனுடைய இதைவே வந்து லைஃப் சைக்கிளையே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், பாதியா கட் பண்ணிட்டோம். சோ அதனுடைய அந்த பலன், அதனுடைய பாவம் யாரை வந்து சேரும் அப்படின்னா நமக்கு தான் வந்து சேரும். சோ அதனால பிற உயிர்களை கொல்லாமை அப்படிங்கறத வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. சோ இன்னும் வேணும், இன்னும் என்னுடைய 7 தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் சரி, நம்ம இப்பவே பாருங்க, ஒரு ஆட் பார்த்தேன் நானு. அந்த ஆட்ல வந்து பெரிய கொடை, அதை பிடிக்கவே முடியல அவர்னால. அப்போ அந்த பின்னாடி அந்த வாசகம் வருகிறது, எதுக்காக இவ்வளவு பெருசு,
2 பெட்ரூம் போதுமே. அப்ப 3 பெட்ரூம்னா அதை மெயின்டைன் பண்றது கூட நம்மளுக்கு முடியாது. அப்போ ஒரு இன்னும் 3 பெட்ரூம் இருக்கிற வீட்டையே நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாதப்போ இன்னும் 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 அப்படின்னு 7 தலைமுறைக்கு சேர்த்து வச்சு, எவ்வளவு சேர்த்து வச்சாலும் நம்ம ஒரு ரூம்குள்ளதான் நம்ம வாழ போறோம் இல்லைங்களா? சோ அதுக்கு எதுக்காக 7 தலைமுறைக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கணும்? அந்த ஆசை நம்மளுக்கு இருக்கக்கூடாது. கண்ணியமாக இருக்க வேண்டும். நம்மளுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைதான் நாம் நல்லவர்கள். நம்மளுக்கு ஒரு தப்பு செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் நம்ம மோஸ்ட்லி தவறுகள் நடக்கிறது. சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்? செல்ஃப் கண்ட்ரோலோட இருக்கணும். சோ நம்மளுக்கு அந்த சான்ஸ் கிடைச்சா கூட யார் அந்த தப்ப செய்யாம இருக்கிறாங்களோ அவர்கள் தான் கண்ணியவான்கள். சோ அதுதான் கண்ணியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெட்கம். சோ தவறு செய்யக்கூடாத செயல்கள் செய்துட்டோம்னா அதை யாராவது எடுத்துரைக்கும் போது அதற்காக வெட்கப்படத்தான் வேண்டும். ஒத்துக்கணும், நம்மளோட தப்ப ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டு நம்ம அதை மறுபடியும் செய்யக்கூடாது. மன உறுதியோட இருக்கணும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை அந்த கோலை ரீச் பண்ற வரைக்கும் நம்ம மன உறுதியோட இருக்கணும். பின்னாடி ரிவர்ஸ்ல வந்துடக்கூடாது. ஐயோ என்னால இதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. என்ன ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த மன உறுதி நம்மளுக்கு வேண்டும். வீரத்தோட இருக்கணும். சோ சத்திரியர்கள் எப்படி வீரத்தோட இருந்தாதான் ஒரு நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். சோ அந்த வீரம் இருக்கணும் அப்படிங்கிறாரு. மன்னிக்கும் தன்மை. மன்னிக்கும் தன்மை எல்லாருக்கும் இருக்கணும். தவறு செய்யும் இயல்பு உடையவர்கள் நாம. சோ எல்லாருமே தவறுகள் செய்வோம். அதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. அப்போ தவறுகள் செய்தத நீ அன்னைக்கு அப்படி பண்ணினியே, நீ அன்னைக்கு அப்படி பேசுனியே, நீ மட்டும் அப்படி செய்யலாமா அப்படின்னு அவர்களுடைய அந்த செய்த விஷயத்தை நாம மனசுக்குள்ளேயே சுமந்துகிட்டு இருந்தா அது நம்மளுக்கு வெயிட்டா இருக்கும். அதை மன்னிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் மன்னிச்சுட்டேன், அவன் விட்டுடலாம், அவன் செஞ்சது அவன் அனுபவிப்பான். சரிங்களா? யார் அது நாம இருந்தாலும் சரி, நம்ம தான் விதைக்கிறோம், நம்ம தான் அறுவடை பண்ணுவோம். சரிங்களா? யார் என்ன தவறுகள் செய்தாலும் சரி மன்னிச்சிருங்க. மன்னிச்சிட்டீங்கன்னா உங்க மனசு லேஸ் ஆயிடும். அந்த தவறுகளுக்கான அந்த இதை அவர்கள் அனுபவித்தே தீர்வார்கள். அதுல இருந்து அவர்கள் தப்ப முடியாது. இப்போ நீங்க திருப்பி நீ அன்னைக்கு பண்ணினீங்க அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா அந்த பாவத்திலிருந்து பாதி பாவத்தை நீங்க வாங்கிக்கிறீங்க. அவங்களுக்கு போக வேண்டிய அந்த இருந்து பாதி நீங்க வாங்கிக்கிறீங்க. சோ அதனால மன்னிச்சுட்டு அதை மறந்துட்டு எப்பவும் போல போய்கிட்டே இருக்கலாம். யார் யார் என்ன செய்தார்களோ அவங்கவுங்க அறுவடை பண்ணுவார்கள். அதுதான் பகவான் இந்த நம்மளுடைய எல்லா ஸ்கிரிப்சர்ஸும் சொல்கிறது. சோ தைரியமாக இருக்க வேண்டும். சோ எல்லா இடத்துலயுமே தைரியம். இப்ப போருக்கு போறாங்க. சோ அந்த போர் வீரர்கள் எப்படி இருக்கணும்? தைரியமா இருக்கணும் இல்லைங்களா? போருக்கு போயிட்டு பயந்து ஓடி வந்தா அவனை மாதிரி கோழை யாருமே கிடையாது. எப்படி தூற்றுவார்கள் இல்லையா? சோ அந்த தைரியம் வேண்டும். சோ தூய்மை இருக்கணும். உள்ள தூய்மை, புற தூய்மை. உள்ள தூய்மை சாண்டிங்னால அமையும். புற தூய்மை டெய்லி 2 நேரம் குளிச்சு சுத்தமான உடைகளை அணிந்து கொள்வதனாலே இருக்கும். பொறாமையின்மை. பொறாமையினால யாருக்கும் எதுவுமே நடக்காது. ஆனா இந்த மனிதர்கள், அதுவும் முக்கியமா இல்லறவாசிகளுக்கு பொறாமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அந்த பொறாமை அப்படிங்கிற குணம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப லைட் ஆயிடுவோம். நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை நாம அனுபவிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரணும். அப்பதான் நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம அனுபவிக்க முடியும். ஆனா நமக்கு பொறாமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கிட்ட இருக்கிற அந்த சின்ன இதை கூட அனுபவிக்காம நம்ம ஏக்கத்தோட தான் அடுத்ததை பார்த்துக்கிட்டு இருப்போம். சோ ஏக்கம் நம்மளை எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும் இல்லைங்களா? சோ அதனால அந்த மாதிரி பொறாமை இருக்கக்கூடாது. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போறோம், பேசணும் எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. பாலாஜி பிரபு நீங்க மியூட் பண்ணிக்கோங்க, நீங்க தான் பேசுறீங்க. உங்க வாய்ஸ் தான் கேக்குது. ஓகே. சோ மரியாதையை எதிர்பார்க்காமல் இருக்கிறது. எங்காவது ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ போகும்போது நம்மை அவர்கள் எப்படி வரவேற்கிறார்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா?
நம்மள அவங்க கூப்பிடுறாங்களா, வானுங்கன்னு சொல்றாங்களா, உட்காருங்கன்னு சொல்றாங்களா, நம்மள வந்து போட்டோ எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்களா, நம்மளை வந்து எப்படி எல்லாம் மரியாதை காமிக்கிறாங்க, மரியாதை கொடுக்கறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஒரு சின்ன எதிர்பார்ப்பு நமக்கு எல்லாம் இருக்கிறது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சோ இந்த மாதிரி ஆனா ஒரு வைஷ்ணவருக்கு அந்த மரியாதையை எதிர்பார்க்கும் குணம் இருக்காது. அவங்க எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. சோ அவங்கதான் ஒரு ட்ரூ வைஷ்ணவா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மாதிரியான தெய்வீக குணங்கள் வந்து யார் விருத்தி செய்து கொண்டு அந்த தெய்வீக குணங்களிலேயே அப்படியே நிலைத்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக விடுதலை அப்படிங்கிற பாதை திறந்தே இருக்கும் அப்படின்னு பகவான் இந்த 3 ஸ்லோகங்கள்ல நமக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அசுர குணங்களை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். தம்போ தர்போ விநானஸ்ஸ யோதோ பாருஷ்யம் ஏவச அஜ்ஞானம் சாவிஜாதஸ்ய பார்த்த சம்பதம் ஆசுரீம். சோ பிருதாவின் மகனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவரின் குணங்களாகும். சோ இதெல்லாம் என்னன்னு நம்மளுக்கே நல்லா தெரியும். சோ இந்த குணங்கள் எல்லாமே அசுர குணங்கள் அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இருக்கிறார். அசுர இயல்புகளில் வந்து எங்க நம்மளை கூட்டிட்டு போய் விடும் அப்படின்னா, இந்த குணங்களை வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக நம்ம நரகத்துக்கு தான் போவோம். இது நரகத்திற்கு செல்லும் ராஜபாட்டை. இந்த குணங்கள் நமக்கு இருந்தா இந்த குணங்கள் நம்மை அந்த நரகத்துக்கு செல்கின்ற ராஜபாட்டையில் தான் நம்மை அழைத்து செல்லும். எப்போதுமே கர்வமாக இருப்பவர்கள், பிறர் தம்மை வந்து வழிபட வேண்டும். எப்படி இரண்யகசிபு பெருமாள் நாராயணருடைய அந்த சந்நிதிகளை எல்லாம் அடைத்து விட்டு அந்த குழந்தையான பிரகலாதனை பார்த்து நாராயண ஓம் நமோ நாராயணாயே சொல்லக்கூடாது, ஓம் நமோ இரண்யகசிபுவே நமக அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அந்த மாதிரி தம்மையே வழிபட வேண்டும், தமக்கே மரியாதை காமிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கின்றவர்கள். சோ அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் இவங்க 2 பேரும் தான். சோ பிறர் தம்மை மதிக்க வேண்டும் சோ அப்படின்னு நினைக்கிறவர்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்படித்தானே தன்னுடைய குழந்தையாக இருந்தாலும் வந்து அந்த பிரகலாத மகாராஜருக்கு எத்தனை கொடுமைகள் செய்தார் இல்லைங்களா? சோ அதெல்லாம் வந்து மனம் போன போக்கிலே செயல்படுவது. சோ அந்த மாதிரி செயல்படுகிறவர்கள் அசுரர்கள். தைவி சம்பத் விமோஷாய நிபந்தாய சுரீமதா மாசூச சம்பதம் தைவி அபிஜாதோசி பாண்டவ. தெய்வீக குணங்கள் முக்தியை தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். அர்ஜுனர் வந்து எந்த குணத்தோட பிறந்திருக்கிறார்? தெய்வீக குணத்தோட பிறந்திருக்கிறார். சோ இந்த தெய்வீக குணங்கள் வந்து நமக்கு வந்து முக்தியை தரக்கூடியவை. ஆனா அசுர குணங்கள் மறுபடியும் மறுபடியும் பிறப்பு எடுக்க வைக்கிறது, கர்ம பந்தனத்திலே மாட்டி விடுகிறது. சோ மறுபடியும் மறுபடியும் நாம வந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த கடலிலே, இந்த பௌதீக கடலிலே வந்து நாம வந்து மாட்டிக்கொள்கிறோம். சோ இந்த ஸ்லோகத்துல நீ வந்து ஒரு சத்திரியனுடைய கடமை என்ன? எதிரிகளை கொள்வது. சோ நீ உன்னுடைய அம்பை எடுத்து சரமாரியாக வந்து எதிரிகள் மீது அம்பு எய்ய வேண்டும், அதுதான் உன்னோட கடமை. ஆனா அதிலிருந்து நீ தவறிவிட்டன்னா நீ அசுரனாகி விடுவாய். ஏன்னா நீ உன்னோட கடமையில இருந்து தவறிடுற. நீ இப்போ தெய்வீக குணத்துல இருக்கிற, நீ போர் புரியல அப்படின்னா நீ உன்னோட பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ்ல இருந்து தவறி கீழே விழுந்துடுற. அப்போ நீ அசுரனாக மாறி விடுவாய். அதேதான் நமக்கும். நம்முடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ நம்ம பண்ணலைனாலும் நம்ம என்னவாயிடுவோம்? கீழே வந்துருவோம். சோ மனிதனிலிருந்து கீழே நிலைமை என்ன? மிருக நிலைமை, அதுக்கு வந்துருவோம். அதை வந்து நாம மறந்துடக்கூடாது. இப்ப என்ன சொல்ற? நீ வந்து தெய்வீக நிலையில இருக்கிற, அதனால நீ கவலைப்படாத, நீ போரிட தயாராகு, எழுந்து போரிட தயாராகு, நீ கவலைப்படுவதற்கு ஒரு காரணமும் இல்லை அப்படின்னு இங்க பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனருக்கு சொல்கிறார்.
त्वौभूत सर्कव्लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरः प्रोक्त ஆசுரம் பார்த்தமே ஸ்ருணு. பிதாவின் மகனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இருவகை உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஸ்ருணு மே ஸ்ருணு, மேனா என்னிடம், ஸ்ருணுனா கேட்பாயாக. ஆசுரம் பார்த்த அசுர குணங்களை பார்த்தனே என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு இங்க சொல்றார். சோ ஆல்ரெடி நானு தெய்வீக குணங்களை பத்தி சொல்லிட்டேன். தெய்வீகமானவர்கள்னு ஒரு சிலர் இருக்காங்க, அசுரர்கள்னு ஒரு சிலர் இருக்காங்க. சோ இதுல அசுர குணங்களை நான் இப்ப சொல்ல போறேன், நீ இப்போ கேட்பாயாக அப்படின்னு இங்க சொல்கிறார். சோ தெய்வீக குணங்களுடன் பிறந்தவர்கள் எப்படி வாழ்வார்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன நெறிகள், அவர்களுக்கு நெறிகள் பின்பற்றணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அந்த நெறிகளை பின்பற்றி வாழ்வார்கள். ஆனா அசுர குணங்களை பிறந்தவர்கள் சாஸ்திரங்களை நம்ப மாட்டாங்க. அவங்க அதை பின்பற்றாமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இங்க பாருங்க, இந்த பிக்சர்ஸ் அததான் சொல்கிறது. சோ அவங்க இங்க தெய்வீகமான குணங்களை உடையவர்கள் பகவானை வணங்குகிறார்கள். ஆனா அசுர குணங்களை உடையவர்கள் என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அத்தனை விஷயங்களும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சோ மனம் போன போக்கிலே அவர்கள் செயல்படுகிறார்கள். பிரவృத்திஞ்ச நிவృத்திஞ்ச ஜனான விதுர் ஆசுரா ந சௌஷம் நாபி சாசாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. அரசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. சோ இந்த பிக்சரை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சோ அவர்களுக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாது, இப்படி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. சோ அவங்க இக்னரன்ஸ்ல இருக்கிறாங்க. இவங்க தூய்மையா இருப்பாங்களா, தூய்மை அப்படிங்கறதே எங்களுக்கு தெரியாது, குளிக்கவே மாட்டாங்க. சோ முறையான நடத்தை இருக்குமா, சோ நடத்தையும் இருக்க மாட்டாங்க. எல்லா கிட்ட பழக்கமும் இல்லிசிட் செக்ஸ் இருக்கும், போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பொய் சொல்லுவாங்க. சோ என்னென்னலாம் வேண்டாம், மீட் ஈட்டிங், சோ எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. கேம்லிங் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி எல்லா பழக்க வழக்கங்களும் இவங்களுக்கு இருக்கும். சோ வாய்மை நிறைய பொய் பேசுவாங்க, செல்ஃபிஷ்னஸ் ஜாஸ்தி. அதுக்காக அவங்க என்ன பொய் வேண்டுமானாலும் சொல்லுவார்கள். சோ அசுரத்தன்மை உடையவர்கள் அகத்திலோ புறத்திலோ மனசாலையும் கூட தூய்மையா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வெளியிலேயே தூய்மை இல்லாதவங்க மனசு எப்படி தூய்மையா இருக்கும். சோ அவங்க நீராடுவது, பல் துலக்குவது, ஆடைகளை மாற்றுவது, இந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்க எதையுமே பின்பற்றவும் மாட்டாங்க. புனித நாமங்களை எல்லாம் ஜபிப்பாங்களா, இந்த மாதிரி இருக்கிறவங்க பகவானுடைய நாமத்தை சொல்லுவாங்களா, அவங்க வாயில அதெல்லாம் வரவே வராது. சோ இவர்கள் அதை பின்பற்ற மாட்டார்கள். சோ இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு அதிக சுதந்திரம் தரக்கூடாது அப்படின்னு மனு சம்ஹிதை சொல்றது இந்த ஸ்லோகத்துல வர்றது. சோ ஏன் சொல்கிறது மனு சம்ஹிதை ஜாஸ்தியா பெண்களுக்கு சுதந்திரம் கூடாது அப்படிங்கிறதுக்கு? பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, குழந்தை மனம் உடையவர்கள், அவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அவர்கள் சின்ன வயசுல அப்பாவாலும், கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனாலும், அடுத்ததுக்கு அப்புறம் வயதான காலத்திலே மகனாலும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அப்படி இருக்கிற குழந்தை மனம் உடைய அந்த பெண்களை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நவீன கல்வி முறை இந்த மனு சம்ஹிதை சொல்வதற்கு எதிராகவே இருக்கிறது. சோ இதற்கு எதிரானதாக இருக்கிறதுனால இந்த ஆண்கள், இந்த அசுரர்கள் என்ன சொல்கிறார்கள், பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு இந்த அசுரர்கள் கேட்கிறார்கள். சோ ஆண்களுக்கு சமமாக பெண்களும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது நம்ம நிறைய நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சாலும் நம்ம பாத்துக்கலாம். டிவியை ஓபன் பண்ணாலும் மீடியால இருந்தோம் என்னென்னலாம் நடக்கிறது அப்படின்னு நான் சொல்லவே வேண்டியதில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா. ஓரளவுதான் அதுக்காக பெண்கள் படிக்க போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லல, வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் யாருமே சொல்லல. ஏன்னா அப்படி சொன்னா இந்த காலத்துக்கு அது ஒத்து வராது. அது முன்னாடி அந்த சத்தியுகத்துல அந்த மாதிரி யுகத்துல எல்லாம்
அது வேணா அவங்களுக்கு ஒத்து இருக்கலாம். ஆனா முதல்ல வந்து சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த மாதிரியா இல்ல இல்லைங்களா? வேலைக்கு போறாங்க, படிக்கிறாங்க, சோ சம்பாதிக்கிறாங்க, ரொம்ப சுதந்திரமா இருக்கிறாங்க. சோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ இந்த காலத்துக்கு வந்து ஏத்த மாதிரி அவங்க இருக்காங்க. ஆனாலும் அதிலே ஒரு கட்டுப்பாடு வேண்டும். அந்த கட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து பாதுகாப்பாக இருப்போம். அந்த கட்டை மீறி போயாச்சு அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது அப்படிங்கறத மனு சம்ஹிதை சொல்கிறது. அதனாலே பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். பெண்கள் மட்டும் இல்ல, குழந்தைகளும் கூட பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இப்ப குழந்தைகளுக்கு எதிரான எவ்வளவு அபியூசஸ் நடக்கிறது அப்படிங்கறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. असत्यम् अप्रदिष्टं ते जगत् आहुः अनीश्वरम् अपरस्पर सम्भूतं किं मन्यत् कामहैतुकम्. அவர்கள் இவ்வுலகின் பொய்யென்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். சோ அந்த மாதிரி இருக்கிற ஏத்திஸ்ட், ப்ரௌட் ஏத்திஸ்ட், சோ ரொம்ப இதுல பெருமை வேற ஏத்திஸ்ட்னு சொல்லிக்கிறதுல. சோ அவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். சோ இந்த உலகமே பொய், இந்த உலகத்துல பகவான் எல்லாம் படைக்கல, இது அஸ்திவாரம் இல்லாதது, இத வந்து கட்டுப்படுத்துறதுக்கு கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த உலகம் எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டா காம இச்சையால், ஆண் பெண் சேர்க்கையினால், காமத்தை தவிர வேறு எதுவுமே காரணம் இல்லை. இவ்வளவு உலகம் உருவாகுவதற்கும் வந்து காமம் தான் காரணம் அப்படின்னு இவர்கள் வந்து இந்த மாதிரியான ஏத்திஸ்ட் வந்து சொல்கிறார்கள். சோ அவர்கள் சாஸ்திரங்களை நம்புவது கிடையாது அப்படின்னு இங்க இருந்து புரிகிறது. ஏதாம் திருஷ்டிம் அவஸ்தப்ய நஷ்டாத்மானோல்பகுத்தய பிரபவந்த்யுக்ர கர்மான ஷாயாய ஜகதோகிதா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். சோ இந்த பிக்சரை பார்த்தோன்னா உங்களுக்கு ஹிரோஷிமா ஞாபகம் வந்திருக்கணும், சரிங்களா? சோ அணுகுண்டு, யாருக்காவது அதனால ஏதாவது பலன் விளைந்ததா அப்படின்னு கேட்டா நமக்கு வந்து அழிவுதான் கிடைத்தது. சோ இந்த மாதிரி அழிவில்லாதவர்கள் அசுரர்கள். சோ தம்மை இழந்தவர்கள் அப்படின்னா தம்மை எங்க இழந்துட்டாங்க? மாயையில் இழந்து விட்டார்கள். மாயை அவர்களுடைய அறிவை திருடி கொண்டு போய்விட்டது. சோ ஸ்டோலன் பை மாயா. So they are in ignorance. அவர்களுடைய அறிவை, அவர்களுடைய ஞானத்தை மாயை திருடி கொண்டு சென்று விட்டது. அதனால தம்மை இழந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த அசுரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா உலகத்தை அழிப்பதற்கான பல கொடூரமான செயல்கள் புதுசு புதுசா ஏதோ கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அதனால எந்த பலனும் கிடையாது. சோ அணுகுண்ட கண்டுபிடிச்சு நோபல் பிரைஸ் வேணா வாங்கலாம், ஆனா அழிவு பாதைக்கு தானே இட்டு சென்றது இல்லைங்களா? சோ அதுதான் வந்து அசுரர்களுடைய செயல்கள் எல்லாமே கொடூரமாக இருக்கிறது, அழிவு பாதைக்கே இட்டு செல்கிறது. சோ அவர்கள் அழிவு பாதைக்கு இட்டு செல்கின்றனர். சோ புலன் நுகர்விற்காக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ப வந்து போனுடைய வளர்ச்சி பாருங்க. போன்ல வந்து ஃபர்ஸ்ட் கேமரா எல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேச மட்டுமே செய்யலாம். செல்போன் வந்தப்போ பட்டன் போன்ஸ் இருந்தது. அப்ப அதுக்கப்புறம் என்னென்ன அசுர வளர்ச்சிகள் எல்லாம் வந்தது இல்லைங்களா? சோ அதுக்குள்ளேயே கேமரா ஃபிட் பண்ணாங்க, வீடியோ கால் பண்ணாங்க, என்னென்னமோ வந்து இப்ப வந்து கடைசியில என்ன நடக்கிறது? ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, ஒரு உயிர் துடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது அப்படின்னு வந்து அவங்க வந்து அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக அவர்கள் முயலவில்லை. சோ அவர்களுடைய எவ்வளவு கொடூரமாக இருக்கிறது அவர்களுடைய மனம். அவங்க மனசுல கருணை எங்க ஏன் எப்படி விட்டு போயிடுச்சு? நம்ம இப்போ வண்டியில போயிட்டு இருக்கோம், குறுக்க ஏதாவது ஒரு நாயோ பூனையோ வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு பதைத்து போயிடுவோம் இல்லைங்களா? சோ அந்த கருணை ஏன் இல்லை அப்படின்னு கேட்டா நம்ம அந்த ஒரு உயிரை அழித்து அதை வந்து மாமிசமாக புசிக்கும் போது நம்மளிடமிருந்து கருணை நம்மிடம் விடைபட்டு சென்று. சோ அந்த மாதிரி கொடூரமான செயல்கள்ல வந்து அவர்கள் வந்து ஈடுபடுகிறார்கள். சோ இந்த மாதிரி ஈடுபடுவதனால புதுசா கண்டுபிடிக்கிறதுனால உலகம் வந்து அமைதியை இழந்துவிடும். எந்நேரத்திலும் ஒரு த்ரெட் இருந்துட்டே இருக்கும். இது எப்ப இல்லாம இருக்கும்? இறை உணர்வு இல்லாததாலேதான் இவர்கள் எல்லாம் இந்த அசுரர்களாக இருக்கிறார்கள். சோ உலகிற்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா.
காமம் ஆஸ்ரித்ய து ஸ்பூரம் தம்பமானமகான்விதா மோகாத் குஹீத்வா சத் கிரகான் பிரவர்த்தந்தே ஆசுப்ரிதா. சூசி விரதா. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தியடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். சோ அசுரத்தன்மைகளோட இருக்கிறவங்களோட ஆசைகளை பூர்த்தி செய்யவே முடியாது. அவங்களுடைய காமம் திருப்தியே இல்லாதது. சோ அவங்களுக்கு கர்வம் இருக்கிறது நிறைய, நான் எனது அப்படிங்கிற கர்வம். அப்புறம் அதுல மூழ்கி மயக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒரு மாயையில் சிக்குண்டு இருக்கிறார்கள். சோ எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். சோ இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது தூய்மை இல்லாதது, நிரந்தரம் இல்லாதது, அதிலே ஈடுபடுகிறார்கள். அப்புறம் கேம்லிங் ஈடுபடுகிறார்கள். சோ இந்த மாதிரி இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங், இதுல எல்லாம் தூய்மை இல்லாத விஷயங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். சோ தங்களுக்கென்று ஒரு சொந்த கடவுளை உருவாக்கிக் கொள்கிறார்கள், சொந்த வேதாந்தங்களையும் உருவாக்கிக் கொள்கிறார்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் நடப்பார்கள். மது, மங்கை, மாமிச உணவு இவற்றால் மிகவும் கவரப்படுகிறார்கள். சோ இவர்கள் எதை நோக்கி வேகமாக செல்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா நரகத்தை நோக்கி வேகமாக செல்கிறார்கள். சோ இந்த அசுர குணங்கள் எல்லாம் அவர்களை எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்னா நரகத்திற்கு அழைத்து செல்லும். चिन्ताम् अपरिमेयां च प्रलयन्तम् उपाश्रिता कामो भवोग परमा एतावत् इति निश्चिता आशा पाशा सदैर्बत्ता कामक्रोधपरायणा ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थ सञ्जयान्. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை பிரித்து செய்வதே என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கின்றனர். சோ இவங்க என்ன நினைக்கிறாங்க, நமக்கு மனித பிறவி கிடைத்ததன் நோக்கம் என்ன அப்படின்னு இந்த பகவத்கீதை கிளாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன இருந்தோம், எப்படி இருந்தோம், நம்ம என்ஜாய் பண்றதுக்காக தான் நம்மளுக்கு இந்த மனித பிறவி. நம்ம சோ வாழ்க்கையில நமக்கு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்ல நிறைய ஃபாரின் டூர்ஸ் எல்லாம் போகணும். அந்த மாதிரி நம்மளுடைய நம்பிக்கைகள் எல்லாம் இருந்தது, ஆசைகள் எல்லாம் இருந்தது. சோ இந்த மாதிரி இருக்கிறது தான், புலன்களை திருப்தி செய்வதுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நமக்கு அப்பவும் பக்தி இருந்துச்சு, பக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எப்படி அதை கரெக்டா பண்றது அப்படின்னு தெரியாது. இந்த மனித பிறவியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம அறிந்திருக்கவில்லை. சோ இந்த மாதிரி ஆனா நம்மளை விட மோசமானவர்கள் இவங்க தமோ குணத்துல இருக்கிறாங்க, இவங்க அசுர குணங்கள் நிறைய இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறவர்களுடைய கவலைகள் அளக்க முடியாதவை. இவங்களுக்கு புலன்களை திருப்தி செய்ய முடியாததுனால ஏக்கம், துன்பம், ஏமாற்றம், சோ இதனால நிறைய கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆசைகள் நிறைய இருக்கும். ஆசைகள் என்ற கயிறுகளால பந்தப்படுத்தப்பட்டு, எப்படி பொம்மலாட்டம் இல்லைங்களா, கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த கயிறுகள் நம்மளுக்கு தெரியாது, அதுதான் ஆசைகள் அப்படிங்கிறது. சோ அது நம்மை ஆட்டுவிக்கிறது. சோ அதுல நம்ம பந்தப்பட்டு விடுகிறோம். சோ அதனால மூழ்கி காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி ஆசை வருகிறது, நிறைவேறாத போது கோபம் வருகிறது. சோ புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழியில் செல்வத்தை சேர்க்கின்றனர். சோ நம்ம பாதையில யாராவது குறுக்க வந்தா அவனை அழிப்பதற்கும் கூட நம்ம தயங்குவது கிடையாது. சோ நமக்கு அப்படிங்கிற அந்த செல்ஃபிஷ்னஸ் நம்மளுக்கு அப்ப ஜாஸ்தியா வந்துருது. ஹரே கிருஷ்ணா. இப்போ 13 15 வரைக்கும் ஸ்லோகங்களையே காணமே. ஒரே ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன். மாதாஜி மேலே இருக்கே மாதாஜி, இத மத்திய மயால தமிழ் மறைச்சிட்டு இருக்கு பிரபு. ஓகே ஓகே, நீங்க அது கீழே டிராக் பண்ணல மாதாஜி, அந்த இது மெனு பார் தானே சொல்றீங்க?
ஆனா கூட என்னோட கேமரா மறைக்கிறது. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணி படிக்கிறேன். இல்ல பிரபு, எனக்கு சரியா வரல. இதம் அத்யமயா லப்தம் இமம் ப்ராப்ஸ்ய மனோரதம் இதம் அஸ்தீதம் அபிமே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா கதசத்தோ அனிஷ்யே சாபராணபி ஈஸ்வரோகம் அகம் போகி சித்தோகம் பலவான் சுகி ஆத்யோ விஜனவானஸ்மி ஓம்யோஸ்தி சத்ருஷோ மயா யஸ்யே தாஸ்யாமி மோதிஷ்ய விதியத்ஞான விமோகிதா. சோ இப்போ இந்த ஸ்லோகங்கள் 13 15 வரைக்கும் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்கள் படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். சோ என்னோட சொத்து இந்த வருஷம் இவ்வளவு இருக்கு. சோ அடுத்த வருஷம் இதே நேரம் என்னுடைய கணக்குப்படி எனக்கு இவ்வளோ லாபம் வரப்போகிறது. சோ தற்போது இவ்வளோ இருக்கு, எதிர்காலத்தில் இது பல்கி பெருகும். சோ இப்போது என்னிடம் எதிர்காலத்துல இவ்வளவு இருக்கிறது, பின்னாடி அது வளர்ச்சி அடையும். சோ எப்படி அவன் என்னுடைய எதிரி. சோ அவனுடைய பாதையில் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கும் போது யாராவது கண்டிப்பா அவனுக்கு எதிரிகள் இருப்பார்கள். சோ நான் கண்டிப்பா அவன் என்னோட பாதையில வந்தான், எனக்கு குறுக்க வந்தானா நான் அவனை கொன்னுடுவேன். சோ அதே மாதிரி மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், நானே பலமுடையவன், மகிழ்ச்சியானவனும் நானே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சோ எல்லாமே எனக்குத்தான், எல்லாமே எனக்குத்தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கிறது. சோ அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் பாத்தீங்கன்னா, ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க ஸ்டேட்டஸ்ல யார் இருக்காங்களோ அவங்களோட மட்டும்தான் அவங்க பழகுவாங்க. சோ செல்வாக்குமிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. சோ அப்போ அந்த மாதிரி கொஞ்சம் அவங்க ஸ்டேட்டஸ்ல கம்மியா இருந்தா அவங்க கிட்ட பேசக்கூட மாட்டாங்க, முகம் கூட திருப்பி பார்க்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரியான ஆட்கள் அவங்க. என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. சோ இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது நான் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். சோ அவர்கள் செய்கின்ற யாகங்கள் எல்லாம் யாகம் எதற்காக செய்கின்றோம்? சோ லோகசேமத்திற்காக செய்ய வேண்டும், அதை ஒரு கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். ஆனா இவங்க எப்படி செய்வாங்க? தனக்கு பேர் வர வேண்டும், புகழ் வர வேண்டும் அப்படின்னு பொய் கௌரவத்திற்காக இவங்க தானங்கள் செய்வார்கள், யாகங்கள் செய்வார்கள். அதுல அவங்க எல்லாரும் என்னை பத்தி புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நிறைய இருக்கும். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். சோ இந்த குணத்துக்கெல்லாம் என்ன காரணம்? மாயை. மாயை அவர்களுடைய அறிவை திருடி கொண்டு அவர்களுடைய அறியாமையில் வீழ்த்தி இருக்கிறது. சோ அதனாலதான் அவர்கள் இந்த மாதிரி இருக்கிறார்கள், மாயைக்கு உட்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேற ஏதோ வருது பிரபு, ஸ்கிரீன் மாற மாட்டேங்குது. हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण பிரபு. இல்லனா எண்ட் ஷோ கொடுத்துட்டு மறுபடியும் ஸ்லைட் வந்துருச்சு. अनेक सिद्ध विप्रांता मोहजाल समावृता प्रसक्ता काम भोगेषु वदन्ति नरकेषु सौ. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையில் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர்.
சோ அவர்கள் வந்து ஆசைகள் நிறைய இருக்கிறதுனால அது நிறைவேறாத போது குழப்பம், கவலை, மோகம் இதனால சூழப்பட்டிருக்கிறார்கள். சோ இதுல வீழ்ந்திருக்கிறதுனால அவர்கள் வந்து பலமான பற்றுடையவர்கள், ரொம்ப அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கிறது புலனின்பத்தில். சோ அது எங்க இழுத்துட்டு போகும் அப்படின்னா நரகத்தின் வாயில் கொண்டு அவர்களை வந்து வீழ்ச்சியுற வைக்கும். ஆத்ம சம்பாவிதா சத்தா தனமான மகான்விதா யஜந்தே நாம யக்ஞைஸ்தே தம் வேனா விதி பூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார்கள். சோ அவங்களுக்கு சட்ட திட்டம் அப்படிங்கறத எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்? அவன் சொல்றதுதான் நான் கேட்கணுமா, அவங்க சொல்லிட்டா நான் செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. சோ யார் என்ன சொன்னாலும் அவர்கள் மனம் என்ன சொல்கிறதோ அப்படிதான் வந்து அவங்க நடப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு கர்வம் ஜாஸ்தி. நான், எனது, எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, அவன் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கும். சோ இந்த பொய் கௌரவத்துல மாட்டிக்கிட்டு அவர்கள் மனம் போன போக்கிலே வந்து செயல்படுகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. இன்னும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திமிர் பிடித்த இவர்கள் வந்து தவறான வழியில் வந்து மக்களை வழி நடத்துகிறார்கள். எப்படி அப்படின்னா தங்களையே இறைவனின் அவதாரமாக கூட சொல்லிக் கொள்வார்கள். நம்ம தமிழ்நாட்டிலேயே அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. சரிங்களா? துறவிகள் அணியும் ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். துறவிகளை போல வந்து தேசமா அந்த நடமாடுவார்கள். பேசக்கூட பேசுவாங்க, வேதாந்தங்களை பேசுவார்கள். ஆனா அவர்கள் வந்து அஞ்ஞானம் மிக்கவர்கள், மாயை நிறைந்தவர்கள். சோ அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அந்த மாதிரியான ஆட்களை வந்து நாம் வந்து விலகி இருக்க வேண்டும். அவர்கள் கிட்ட வந்து அவர்களோட பாதையில் வந்து நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் சம்ஸ்ரிதா மாதாத்ம பரதேகேசு பரத்விசந்தோ அப்யசூயகா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். சோ இதெல்லாம் மேல சொன்ன அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் இதெல்லாமே வந்து அசுரர்களுடைய குணங்கள், கோபம் இதுவும் கூட. சோ அவங்களுடைய உடம்பிலும் வந்து பகவான் இருக்கிறார். அசுரர்கள் அப்படின்னா அவங்க மனசுல மட்டும் பரமாத்மா இல்லையா, அங்கேயும் அவர் இருக்கிறார். ஆனா இவர்களுடைய செயல்கள் பகவானிடம் பொறாமை கொண்டு அவர்கள் செய்கின்ற செயல்கள் எதை வந்து ரிசல்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மை மதத்தினை, உண்மை மதம்னா வந்து இங்க வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் அந்த மதம் இல்லை. மதம் அப்படின்னா தர்மம், தர்மத்தை நிந்திக்கின்றனர். அவர்கள் அதர்ம பாதையில் செல்கிறார்கள். தர்மத்தை தள்ளிவிட்டு அதர்ம பாதையிலே வந்து அவர்கள் வந்து செல்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ எல்லாருடைய மனதிலும் வந்து பகவான் இருக்கிறார், பரமாத்மாவாக அப்படிங்கறத அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வதே இல்லை. தனக்கு சமமானவன் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்னு அவன் நினைக்கிறான். யாரேனும் அவனுக்கு எதிரிகள் இருந்தால் அவனை அழித்து தரைமட்டமாக்குவதற்கு அவர்கள் வந்து திட்டங்கள் தீட்டுகிறார்கள். சோ இதுதான் வந்து அசுர குணம் இல்லைங்களா? இது யாரு அப்படின்னு கேட்டா பகவானை பற்றி இவன் வந்து சிசுபாலன். சோ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா பகவான் மேல ரொம்ப பொறாமை ஜாஸ்தி. பகவான் என்னென்னலாம் ட்ரெஸ் பண்ணிக்கிறாரோ, என்னென்னலாம் ஆபரணங்கள் அணிகிறாரோ அதே மாதிரியே இவனும் பண்ணிக்குவான். சோ எல்லாரும் வந்து பகவானை வந்து புகழ்வதை பார்த்து இவனுக்கு பொறுக்கவே இல்லை. அப்படி பேசுவான் பகவானை பற்றி. சோ பேசக்கூடாததெல்லாம் பேசுவான். அப்போ வந்து ரொம்ப பகவானுக்கு வந்து கோபம்தான். ஆனாலும் அவனை வந்து எதுவும் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு கேட்டா இவனுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவன் வந்து 100 தவறுகள் செய்வது வரைக்கும் அவனை பொறுத்துக்கோ கிருஷ்ணா பகவானே அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அதுக்குள்ள பிள்ளைய திருத்திடலாம்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. ஆனா அவன் திருந்துறதா கிடையாது. 100வது தடவையும் இதே மாதிரி தப்பு பண்ணும்போது அவருடைய சுதர்சன சக்கரம் வந்து அவனை வந்து அவனுடைய கழுத்தை வந்து வெட்டி அவனை வீழ்த்தி விடுகிறது. சோ இதுதான் வந்து பகவானிடம் பொறாமை கொண்ட ஒரு அசுரர்களின் குணம். அதை விளக்குவதற்காக தான் இந்த பிக்சர் இங்க கொடுத்திருக்காங்க. தான் அகம் விசத க்ரூரான் சம்சாரே சுனராதமான் சிவாம் யஜரஸ்ரம் ஆசுபான்
ஆசுரீஸ்வேவ யோனிசு. சோ பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். சோ யாருக்கெல்லாம் பொறாமை ஜாஸ்தியோ அவங்களுக்கு கருணை இருக்காது. சோ இந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் வந்து ரொம்ப கீழ்த்தரமான மனிதர்கள். சோ அவங்களுக்கு என்ன கதி அப்படின்னு பார்த்தா, இந்த ஜட வாழ்க்கை அப்படிங்கிற இந்த கடலில நிறைய 84 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. ஆனா அவர்களை வந்து இந்த பொறாமை உடைய கருணை இல்லாத அந்த கடைநிலை மனிதர்களை வந்து அசுரர்களாக வந்து அவர் வந்து நிரந்தரமாக தள்ளிவிடுகிறார். அப்போ அசுரர்களுக்கு மேல பகவானுக்கு கருணை இல்லையா? பகவான் எல்லாத்தையும் சமமா நடத்துவாருன்னு நீங்க முன்னாடி ஸ்லோகத்துல சொன்னீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்ல, அப்படி இல்ல. அசுரர்களையும் அவர் வந்து கருணையோட தான் நடத்துறாரு. எத்தனை அசுரர்கள் இவர் கையால் வதம் செய்யப்பட்டு மோட்சம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியும். இரண்யகசிபு, ராவணன், கம்சன், சோ இவங்க எல்லாமே மோட்சம் அடைந்தவர்கள் தான். சோ அந்த மாதிரிதான். ஆனாலும் இன்னும் சில பேர் இருக்காங்க, அதை விடவும் கீழானவர்கள். தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டா பரவாயில்ல. சோ அப்பவும் மறுபடியும் செய்து கொண்டே இருக்கிற ரொம்ப கீழ்நிலை மனிதர்களை வந்து அவர்கள் வந்து அசுர கர்ப்பத்திலேயே வந்து வைத்துக் கொண்டிருக்கிறார் பகவான். அவர்கள் அசுர கர்ப்பங்களில் மீண்டும் மீண்டும் வைக்கப்படுகிறார்கள். அசுரர்களாகவே வந்து அவர்கள் இருக்கிறார்கள். ஆசுரீம் யோனிமா பன்னா மூடா ஜன்மணி ஜன்மணி மாம பிரைவ கௌந்தேய ததோ யாந்ததமாம் கதீம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. சோ எப்பவுமே அசுரர்களாகவே அந்த கர்ப்பத்திலேயே மறுபடியும் பறந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து பக்தி செய்ய முடியாது, பகவானை அடைய முடியாது. அவர்கள் படிப்படியாக வெறுக்கத்தக்க வாழ்வினங்களிலேயே அவர்கள் வந்து மூழ்கி இருக்கிறார்கள் அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். சோ திரிவிதம் நரகே சேதம் துவாரம் நாசனமாத்மன காம குரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதாத்ரயம் தயேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். சோ 3 கதவுகள் இருக்கு. ஒண்ணு காமம், அடுத்தது கோபம், இந்த பேராசை. இந்த 3மே நம்ம கிட்டயே இருக்கு. சோ இதை எல்லாம் வந்து இது எல்லாமே வந்து நரகத்தின் வாயில்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு கிறிஸ்ல கேட்டாலும் கேட்பாங்க. சோ நரகத்தின் வாயில்கள் எது அப்படின்னு கேட்பாங்க. சோ இந்த 3 கதவுகள் தான் நரகத்தினுடைய வாயில்கள். சோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்முடைய ஆத்மாவை அழிவு பாதையில் அடைத்து செல்கிறது. ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். சோ நம்ம வந்து ஆத்மாவை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், பக்குவம் அடைய வேண்டும், பக்தியிலே வந்து சிறக்க வேண்டும். அப்படின்னா இந்த 3 குணங்களையும் வந்து நம்மை விட்டு விலக்கி வைத்திருக்க வேண்டும். அது வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனா வந்து நம்ம பயிற்சி செய்வதன் மூலமாக, நம்ம எப்பவுமே சாத்வீக குணத்திலே இருப்பதன் மூலமாக, ஒரு சத்சங்கத்திலே இருப்பதன் மூலமாக, இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கேட்கறதுனாலையும் நம்மளை வந்து மாத்திக்க முடியும். சோ ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இந்த 3ஐயும் வந்து துறந்து விட வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ இந்த 3 குணங்களை வளர்த்து கொண்டால் நம்ம விடுதலை அடைவதற்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதை விமுக்த கௌந்தேய தமோத்வாரை ஸ்திரிபிர்நர ஆசரத்யாத்மன ஸ்ரேஷஸ் ததோ யாதி பராம் கதீம். குந்தியின் மகனே, நரகத்தின் என்ற 3 களங்களிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். சோ எப்படியோ நம்ம இந்த 3 கதவுகளையும் வந்து நல்லா இறுக்கமா தாள் போட்டு வச்சுட்டோம். சரிங்களா? இந்த 3 கதவுகள்ல வந்து நம்ம இனிமே திறக்கவே போறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு பேராசை கிடையாது, கோபம் கிடையாது. இந்த மாதிரி 3ஐயும் விளக்கி வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த 3 கதவுகளில் இருந்து அந்த மனிதன் தப்பித்து விடுகிறான். எப்படி தப்பித்து விடுகிறான்? எப்படி தன்னுணர்வுக்கு அவன் வந்து மாற வேண்டும். இப்போ நான் யார், கடவுள் யார், எனக்கு பகவானுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற அந்த ஆத்ம ஞானத்தை வந்து அடைய வேண்டும். எப்படி அடையணும் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் ஒரு குருவிடம் சரணடைய வேண்டும். எப்படிப்பட்ட குருவிடம்? டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த அந்த மாதிரி ஒரு குருவிடம் தன்னை வந்து ஒப்படைத்து விட வேண்டும். சோ அதுக்கப்புறம் அவர் வந்து அங்க என்ன சொல்லுவார்?
வேதங்களை எல்லாம் கற்பிப்பார். சோ பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், இன்னும் நிறைய உபனிஷத்துக்களை எல்லாம் போதிப்பார். அந்த ஆஸ்ட்ரல்டிஸ் எல்லாம் வந்து சொல்லி தருவார். எப்படி இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே சொல்லி தருவார். எப்படி தன்னை கண்ட்ரோல் பண்ணணும், செல்ஃப் கண்ட்ரோல் எப்படி பண்ணிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி தருவார். இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எல்லாம் ஒரு குருவிடம் சென்று சரணடைந்து அவருக்கு பணிவிடைகள் செய்து அவருடைய மனத்தை குளிர்வித்து நம்முடைய சந்தேகங்களை எல்லாம் அவர்கிட்ட வந்து ரொம்ப பணிவாக கேட்டு அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுதான் வந்து நம்ம வந்து ஒரு குருவிடம் வந்து சரணடைந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நம்மளுக்கு அவர் வந்து எல்லா விதமான விஷயங்களை வந்து இவன் எப்படிப்பட்டவன், இவன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கான், இவனுக்கு எப்படி சொல்லி கொடுத்தா புரியும் அப்படிங்கறதெல்லாம் அவர் கணக்கு போட்டு தெரிஞ்சுப்பார். நம்ம பழகிற விதத்துல, நம்ம அவருக்கு தொண்டுகள் செய்கின்ற விதத்துல, நம்ம பேசுகின்ற விதத்துல, நம்முடைய நடவடிக்கைகளை வைத்து அவர் கணித்து விட்டு அவர் நமக்கு ஏத்த மாதிரி வந்து அவர் வந்து நம்மளுக்கு எல்லா விதமான விஷயங்களும் வந்து நம்மளுக்கு போதிப்பார். சோ இந்த மாதிரி தெரிஞ்சு கொண்டு நம்ம வந்து நம்மளை நாமே உயர்த்தி கொள்ள வேண்டும். யசாஸ்திர விதிம் உஸ்ருச்ய வர்த்ததே காமகாரத நச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதீம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவது கிடையாது அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறார் பகவான். நச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் ந கதி. சோ இந்த மூணுமே இல்ல. சாஸ்திர விதிகள், சாஸ்திரங்கள் என்ன சொல்லி இருக்கிறதோ அந்த விதிகளை வந்து அவர்கள் வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. சோ மனசுல என்ன சொல்கிறதோ அதே அததான் வந்து அவங்க செய்யறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு வந்து பக்குவம் அடைய வாய்ப்பே கிடையாது. நிரந்தரமான சுகம் அப்படிங்கிறது கிடையாது. சோ அவங்களுக்கு அந்த கோல், பரம இலக்கை வந்து அடைய முடியாது. பகவானை வந்து அடைவதற்கு சான்ஸே இல்லை அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அழிவு பாதையிலே அவர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். சோ இவர்கள் வந்து பரம புருஷ பகவானால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகார்யவதிஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இகார்ஹசி. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சோ எது என்னுடைய கடமை, எது என்னுடைய கடமை அல்ல. இப்போ அர்ஜுனனுடைய கடமை எதுவாக இருந்தது? போர் புரிவது. ஒரு சன்னியாசியினுடைய கடமை காட்டுக்கு சென்று தவம் செய்வது. ஆனா அர்ஜுனன் என்ன சொன்னார்? போரை தவிர்த்து விட்டு நான் காட்டுக்கு சென்று தவம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ பகவான் என்ன சொன்னார்? நீ உன்னோட கடமைய கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணாலும் பரவாயில்ல, நீ உன்னோட கடமையை தான் செய்யணும். இல்லைனா நீ வந்து அந்த கடமையிலிருந்து தவறி விடுவாய். நீ அடுத்தவங்களுடைய கடமையை வந்து பர்ஃபெக்டா செஞ்சாலும் அதுல உனக்கு நல்ல பேர் கிடைக்காது, அது தப்பு அப்படின்னு பகவான் சொன்னார். சோ நம்முடைய கடமை எது, நமக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை. பிரம்மச்சாரி, இல்லறவாசி, சோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை. சத்திரியனுக்கு ஒரு கடமை, பிராமணருக்கு ஒரு கடமை, சூத்திரர்களுக்கு ஒரு கடமை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு. அந்த டியூட்டிஸை வந்து அவர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும், அதையே ஃபாலோ பண்ண வேண்டும். அதுதான் வந்து நமக்கு வந்து படிப்படியான முன்னேற்றத்தை தரும். சோ அந்த சட்ட திட்டங்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வந்து அவர்கள் வந்து செயல்பட வேண்டும். சோ ஏன் அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து 4 குறைபாடு உடைய மனிதர்கள். நம்ம என்ன குறைபாடுகள்? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொன்ன அந்த மறுபடியும் நான் உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு தெரியல, நானே சொல்றேன். ஏமாற்றும் குணமுடையவர்கள், தவறு செய்யும் இயல்புடையவர்கள், பக்குவமற்ற புலன்கள் உடையவர்கள், மாயைக்கு உட்படுபவர்கள். சோ இந்த 4மே வந்து நம்ம கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட நம்ம புதிதான சட்ட திட்டங்களை படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு, சோ படிப்படியா நம்ம லைஃப்ல ப்ராக்ரஸ் இருக்கணும், முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா சாஸ்திரம் சொன்ன சட்ட திட்டங்களை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஏன் எதுக்கு அப்படின்னால நம்ம கேட்க கூடாது. ஏன்னா நமக்கு முன்னாடி வந்த ஆச்சாரியர்கள் ராமானுஜாச்சாரியாராகட்டும், ஸ்ரீல பிரபுபாதாவாகட்டும், மத்வாச்சாரியாராகட்டும், இன்னும் அவங்களுக்கு முன்னாடி எத்தனையோ குருமார்கள் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல ஒருபோதும் தவறு இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சட்டதிட்டங்களை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்ல முடியாது அப்படின்னு நம்மளுக்கு ஏத்த மாதிரி சட்டதிட்டங்களை தயாரித்தால் நாம் எப்படிப்பட்டவர்கள்? குறைபாடுடைய புலன்கள் உடையவர்கள், தவறு செய்யும் இயல்புடையவர்கள், ஏமாற்றுவோம், மாயைக்கு உட்பட்டவோம். இத்தனை தவறுகளை உள்ளடக்கிய ஒரு மனித பிறவி சட்டதிட்டங்களை இயற்றினால் கண்டிப்பாக அந்த சட்ட திட்டங்களிலும் தவறுகள் இருக்கும். அதனாலதான் ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். மகாத்மாக்களாலும் ஆச்சாரியர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இதுல ஒரு தவறுமே இருக்க முடியாது. சோ அததான் சத்துவகுணத்தில் நம்மை உயர்த்தி கொள்ள இந்த சட்டதிட்டங்கள் உதவுகிறது. சோ ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டுலின்படி நடந்து வாழ்க்கையை நம்ம வெற்றிகரமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இங்க சாந்திபணி முனிவர் கிட்ட நம்ம பகவான் கிருஷ்ணரும் அண்ணன் பலராமரும் பாடம் கத்துக்கிறாங்க. இந்த பிக்சர் தான் இங்க கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தாரணேஸ்வரி மாதாஜி ஜாயின் பண்ணிருக்காங்க மாதாஜி. மாதாஜி இன்னும் இருக்குங்களா ஸ்லோகாஸ்? முடிஞ்சதுங்க மாதாஜி. உங்களை கோபோஸ் பண்ணட்டுங்களா? இல்ல வேண்டாம், பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். நீங்களே அந்த மெசேஜ் இருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. பக்தி சதாச்சார், அதுக்கப்புறம் ஐ திங்க் என்ன நான் வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன். பட் am I visible in the video? இல்லங்க, ஸ்டாப் ஷேர் பண்ணிடுறேன் மாதாஜி. அதுக்கப்புறம் ஓகே நோ ப்ராப்ளம். யா, thank you மாதாஜி. உங்களை ஸ்பாட்லைட் பண்ணிருக்கிறதுனால அவங்களோட வீடியோ தெரியல மாதாஜி. No problem. You can add me as a spotlight, then I think it will come. Yes, thank you Mathaji, thank you. இப்போ விசிபிளா மாதாஜி? yes, வந்திருக்குப்பா, வந்திருக்கு. சோ ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய டைம் ஒதுக்கிட்டு இந்த ப்ரோக்ராமுக்காக நீங்க ஜாயின் பண்ணி இந்த 18 நாள் யக்னத்தை நீங்க நல்லபடியா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. ஸோ மேலும் இந்த ப்ரோக்ராம் வளரணும். நீங்களும் இந்த பக்தி பாதையில முன்னேறணும். பகவானுடைய அருளை பெறணும். நம்ம என்என்டி பிரபுஜினுடைய சர்வீசஸ்ல நீங்க இன்னும் நெக்ஸ்ட் லெவல்ல முன்னேறணுன்றதுக்காக தான் லெவல் 2 ப்ரோக்ராம்ஸ் எல்லாருமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட கூட சர்வே கூட உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த சர்வே லிங்க்ல உங்களுக்கு என்ன அப்ளிகபிளா இருக்கோ அதை நீங்க கண்டிப்பா செலக்ட் ஆப்ட் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணணும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உங்க எல்லாரையுமே இஸ்கான் மங்களூரு சார்பாக இந்த ப்ரோக்ராமுக்கு வரவேற்கின்றேன். ஸோ நீங்க நெக்ஸ்ட் லெவல் 2ல 2 விதமான நிலைகள் உண்டு. ஒன்று சீரியஸா அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் எழுதி சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு எல்லாமே லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 அதை பத்தியான டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நம்ம பாலாஜி பிரபு போட்டிருப்பாரு. ஸோ அந்த இதை நீங்க வாசிச்சுக்கணும். பார்த்துட்டு எதனா டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா கேட்கலாம். சாதகா லெவல் அப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்க செகண்ட் லெவல் போகும்போது ஸ்ரத்தாவனம் லெவல் 2க்கு போறவங்க, இப்ப லெவல் 1ல இருந்து நீங்க லெவல் 2க்கு போறீங்கன்னா ஸ்ரத்தை, அதுக்கப்புறம் சாதனை, அதுக்கப்புறம் சாதக லெவல், அதுக்கப்புறம் பிரபுபாதருடைய ஆශ්‍රயா லெவல் வரைக்குமே போவோம். ஸோ இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ் எத்தனை பண்ணுவோம், மகாமந்திர ஜபம் இதெல்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க இப்போ 1 ரவுண்ட் பண்ணா லெவல் 2க்கு நீங்க எலிஜிபிள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் லெவல் 2 முடிச்ச பிறகு நீங்க 4 ரவுண்ட்ஸ்க்குன்னா நீங்க வரணும். அப்பதான் லெவல் 3க்கு போக முடியும். அதுக்கப்புறம் 8 and then 16 ரவுண்ட்ஸ். ஸோ 16 ரவுண்ட்ஸ் பக்தி சாஸ்திரி எந்த இஸ்கான்லயுமே உங்களுக்கு பக்தி சாஸ்திரி ஃப்ரீயா சொல்லி கொடுக்கறது கிடையாது. நம்ம என்என்டி பிரபுஜி அது எல்லாமே ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இந்த சர்வீசஸ் எல்லாமே ஃப்ரீயா அவைல் பண்ணிக்கணும் நீங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இந்த இதுல பாதையில நீங்க பக்தி சேவையில நீங்க இந்த அசோசியேஷன் இதுல நீங்க முன்னேறணும்ன்ற என்னுடைய பிரார்த்தனையும் வேண்டுகோளா உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். ஸோ எல்லாருமே தயவு செஞ்சு அந்த லிங்க் ஒரு வாட்டி ஐ திங்க் பாலாஜி பிரபு நீங்க வெனவர் இன்னைக்கோ நாளைக்கோ நீங்க ஃப்ரீயா இருக்கிறச்ச நீங்க அதாவது ஷார்ட் கிளாஸா இருக்கும்பொழுது அந்த லிங்கை எனேபிள் பண்ணி எல்லாருமே பக்தி சதாச்சார் என்னால வெறுமனே கேட்க தான் முடியும்,
அப்படின்னு நினைக்கிறவ வந்து பக்தி சதாச்சார் ப்ரோக்ராம்க்கு என்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்லி லிசனிங் தட் ஆல்சோ வில் ஹேவ் த அசோசியேஷன் கடைசி வரைக்குமே. ஸோ ப்ரீ பக்தி சாஸ்திரி வந்து இப்போ லெவல் 2க்கு வந்து ப்ரீ பக்தி சாஸ்திரின்னு சொல்றோம் நம்ம. ஸோ அதுல இருந்து செகண்ட், தேர்ட் லெவல், ஃபோர்த் லெவல் போன பிறகு 5th லெவலுக்கு வர்றதுதான் பக்தி சாஸ்திரி நம்மளது. ஸோ என்னால அசைன்மெண்ட்ஸ் எழுதுறதுக்கு டைம் கிடையாது, ஏன்னா என்னுடைய ஒர்க் கன்ஸ்ட்ரெயின் அப்படி இருக்கு, ஸோ டைமிங் அப்படி இருக்கு, நான் ஏஜ்டா இருக்கேன், அதெல்லாம் முடியல. ஆனா ஸ்டில் எனக்கு வந்து டெம்பிளோட அசோசியேஷன் வேணும், இந்த ப்ரோக்ராம்ஸை கேட்கணும், நம்ம வைஷ்ணவ கல்ச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும், இன்னும் பக்தி ஆராதனையில நான் முன்னேறணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இது காமனா வந்து பிரபுஜி வந்து கொடுத்திருக்காரு. பக்தி சதாச்சார் நீங்க வந்து பக்தி சாஸ்திரிக்கு என்ரோல் பண்ணா கூட பக்தி சதாச்சாருக்கு எல்லாருமே வந்து என்ரோல் பண்ணணும். ஏன்னா வைஷ்ணவ கல்ச்சர், எடிகேட்ஸ் இது எல்லாமே நமக்கு தெரியணும். எதுக்காக நம்ம வந்து பக்தி பண்றோம், ஆனா அது எதுக்காக பண்றோம், இதனுடைய காரணம் என்னன்னு தெரியாமலேதான் நம்ம வந்து வாழையா நம்ம வந்து பின்பற்றிட்டே வரோம். அதாவது ஒரு சென்டிமெண்டா நம்ம பிலாசபி அதாவது வித்தவுட் டிவோஷன் வித்தவுட் பிலாசபி வந்து நம்ம சென்டிமெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது டிவோஷன் செய்யறோம், பக்தி செய்யறோம், ஆனா அது எதற்காக இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம், எதுக்கு நிவேதனம் இப்படி பண்ணணும், ஸோ நம்ம வந்து நிவேதனத்தை பண்றதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ், நம்ம குளிக்கணும், நம்ம எந்தெந்த செயல்கள் வந்து செய்யக்கூடாது, எதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும், இப்படி எல்லாவற்றையுமே வந்து பக்தி சதாச்சார் கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுக்கப்படுகின்றது. அதனால அனைத்து பக்தர்களுமே, இப்ப நீங்க 21 பேர் இருக்கீங்க, ஸோ இதுல எல்லாருமே வந்து நீங்க, அதாவது எக்ஸ்க்ளூடிங் பாலாஜி அண்ட் சுகன்யா மாதாஜி, ஐ திங்க் அட்லீஸ்ட் 19 people ப்ளீஸ் என்ரோல் ஃபார் த பக்தி சதாச்சார். பக்தி சதாச்சார் இந்த வாட்டி வந்து 7 மணிக்கு தர்ஸ்டே ஒரு ஸ்லாட் வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஸோ அந்த ஸ்லாட் வந்து நீங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. ப்ரீ பக்தி சாஸ்திரி யாருக்கெல்லாம் அதாவது நான் வந்து சீரியஸ் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து அதுக்கு வந்து என்ரோல் பண்ணிக்கோங்க. திஸ் வில் பி சதாச்சார் வந்து போயிட்டே இருக்கும், இட் வில் பி கண்டினியூஸ்லி ரன்னிங். எப்படி வந்து கிருஷ்ணா புக் ரீடிங் ரன் ஆயிட்டு இருக்கோ அது மாதிரி வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்க எல்லார்கிட்டயுமே நான் தாழ்மையோடையும் பணிவன்போடையும் கேட்டுக்கொள்கின்றேன், நீங்க இந்த சதாச்சார் ப்ரோக்ராம் உஷா மாதாஜி எடுப்பாங்க ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ் இந்த வாட்டி. நெக்ஸ்ட் மந்த் ஒரு டீச்சர், அந்த மாதிரி வந்து எவ்ரி டீச்சர் வில் ஹேவ் த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ சுகன்யா மாதாஜி ஆல்சோ வில் பி டேக்கிங் இன் ஃபியூச்சர். ஸோ பேஸ்ட் ஆன் ஹர் திங்ஸ், ஆக்சுவலி அவங்களுக்கு அதாவது ஹெல்த் வைஸ் இப்பதான் வந்து ஆப்ரேஷன் ஆகி ரெக்கவர் ஆகி வந்திருக்காங்க. So when she is comfortable, maybe another 1 or 2 months she'll be able to take up the level 2 classes also for adults. So தற்சமயம் இப்போ வந்து நானும் லலிதா மாதாஜியும் அதுக்கப்புறம் இப்போ வந்து உஷா மாதாஜி ஜாயின் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் சுகன்யா மாதாஜி, அதுக்கப்புறம் வந்து ராதிகா மாதாஜி எல்லாம் எடுப்பாங்க. இட் வில் பி எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஒரு ரவுண்ட் எல்லாருமே வந்து டீச் பண்ணக்கூடியவங்க தான். ஸோ திஸ் அ வண்டர்ஃபுல் டீம், தமிழ் டீம், ஐ ஷுட் டெல் சோ மச் கோஆபரேஷன். எல்லாருமே வந்து எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம தான் சேவை பண்றாங்க. தட் இஸ் த ஒன் பிளஸ் பாயிண்ட் ஐ கேன் டெல் ஹியர் இன் அவர் தமிழ் டீம். எந்த டிஸ்கிரிமினேஷனும் இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு, அதாவது பகவானுடைய அருளால வந்து நம்ம வந்து முன்னேறி கொண்டு செல்கின்றோம். ஸோ இந்த பாதையில எங்களோடையும் நீங்களும் இந்த ஜர்னியை வந்து பிரயாணிக்கணும்னு சொல்லிட்டு நான் எங்களை இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்க எல்லாருமே தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். So for 2-3 minutes so that Suganya Mataji can conclude her class also. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? அனந்த் குமார் கோவை, கவிதா மாதாஜி, கிருஷ்ண ஜெயந்தி மாதாஜி, ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? அதோட யாத்திரை பத்தி சொன்னீங்களா? மங்களூர் யாத்திரை இருக்கு, ஆகஸ்ட்ல வந்து மங்களூர் யாத்திரை இருக்கு. அது கூட நீங்க வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ ஸோ மேங்களூர் யாத்திரைக்கு நீங்க வந்து புக் பண்ணிட்டு அந்த லிங்க்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுல போய் டைரக்டா நீங்க வந்து உங்களுடைய சாய்ஸ், 2 விதமான சாய்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக் தட் அக்கேஷன். இப்போ டெம்பிள் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இட் இஸ் ப்ரோக்ராமிங், அந்த இதெல்லாம் போயிட்டே இருக்கு. ஸோ நான் வந்து இந்த மந்த் தான் போயிருந்தேன். ஆனா போய் வரதுக்குள்ள 1 மந்த்துக்குள்ள நிறைய ப்ரோக்ரஸ் ஆயிருக்கு ஆக்சுவலி. ஸோ அதாவது இது வந்து ஃபாஸ்டா வந்து நடந்துட்டு இருக்கு. மேபி அனதர் 1.5 இயர்க்குள்ளேயே எல்லாத்தையும் முடிக்கணும் பிரபு சொல்லியிருக்காரு. ஸோ இனாகிரேஷன் கூட இருக்கும், அடுத்த வருஷத்துக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு பிரபுஜி. அதனால நம்ம ஒரு பெரிய அந்த கோயில்ல வந்து அந்த நாட் ஓன்லி டெம்பிள், அங்க வந்து ஒரு கல்விக்கூடம் வந்து ஆரம்பிக்கும். மாயாப்பூர்ல எப்படி இன்ஸ்டியூட் இருக்கோ அதே மாதிரிதான் அங்கேயும் வந்து டீச்சர்ஸ்
வந்து ஒரு 1 வீக் 10 days தங்கிட்டு எல்லாருக்குமே வந்து ஆஃப்லைன் கிளாஸஸ் எடுக்கிறதுக்கும் அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உண்டு. ஸோ இப்பெல்லாம் நீங்க எல்லாருமே நாங்கள் ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆஃப்லைன்லயும் வந்து நம்ம இதே டீச்சர்ஸ் வந்து அங்க போயிட்டு சேவை பண்றதுக்கு நாங்க எல்லாரும் கூட பக்தி சாஸ்திரி கோர்சஸ் வந்து அந்த டிகிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து ஃபியூச்சர்ல இந்த பக்தி சாஸ்திரி வரைக்குமே நீங்க எடுத்துட்டு போகலாம். ஸோ அதனால உங்களால் ஆனது சேவை கூட நீங்க அந்த டெம்பிளுக்கு வந்து செய்யலாம். நாளைக்கு NND பிரபுஜியினுடைய பர்த்டே கூட. ஸோ அந்த இதுல வந்து காலையில 8 மணிக்கு வந்து அவருடைய பாகவதம் கிளாஸ் எல்லாருமே தவறாம அட்டென்ட் பண்ணுங்க. விஷயம் ஆக்சுவலி தட் டைம். ஸோ இஃப் யூ ஆர் ஏபிள் டு டூ இட். தமிழ் டீம் சார்பாக நான் ஒரு வீடியோ கூட நான் வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க செப்பரேட்டா பண்ணலனாலும் ஆஸ் ஒரு ஒன் ஹோலா வந்து ஒரு வீடியோ வந்து வி ஆர் சப்மிட்டிங் டு த NND பிரபுஜியோட பர்த்டேக்கு நம்மளுடைய விஷஸை வந்து நம்ம பாலாஜி பிரபுஜி தான் அந்த வீடியோ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இட்ஸ் a வெரி கிரேட் அக்கேஷன். நம்ம எல்லாருமே வந்து இந்த பாதையில முன்னேறணும். பகவானுடைய அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்ற பிரார்த்தனைகளோட நான் இந்த சிறிய இன்ட்ரடக்ஷனை வந்து முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். எல்லாருமே அன்மியூட் பண்ணலாம் மாதாஜி. எல்லாருமே அன்மியூட் பண்ணியிருக்கேன். டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், எனி டவுட்ஸ்? லாவண்யா மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கீங்க மாதாஜி. சாவித்ரி மாதாஜி ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஓகே ஓகே, ஐ திங்க் நோ டவுட்ஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கணும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நம்ம சுகன்யா மாதாஜி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் ரீச் அவுட் டு ஹர் ஒன்லி அண்ட் தென் ஷீல் பி ஏபிள் டு எக்ஸ்பிளைன் யூ ஆல். ஸோ உங்க எல்லாருடைய அசோசியேஷனையும் எனக்கு பரம சந்தோஷம் ஆக்சுவலி. ஸோ இந்த பக்தி சேவை நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணுன்ற பகவானுடைய பிரார்த்தனைகளோட நான் விடை பெறுகின்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.